இன்னைக்கு மறுபடியும் மேடம் பார்த்தா செம்மையான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்க்குள்ள என்ட்ரு ஆறாங்க. அவங்க இன்னைக்கு நம்மட்ட பார்த்தீங்கன்னா 10,000க்கு மேற்பட்ட ரப்பர் பேண்ட்ஸ் இருக்கு. அது மட்டும் கிடையாது, சின்ன பொருள்ல இருந்து பெரிய பொருள் கட்டுசே ஃப்ரிட்ஜ் வரைக்கும் பார்த்தா செம்மையான பொருளா வச்சிருக்கான். சோ இந்த எல்லா பொருளையும் இந்த ரப்பர் பேண்டை வச்சு உடைக்க முடியுமா இல்லையான்ற கிரேசி எக்ஸ்பெரிமெண்ட் தான் இன்னைக்கு பண்ண போறோம். ஆமா, இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாட்டர் மெலனை மட்டும் தான் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு பார்த்தா பெரிய பொருள் உடைக்கிறோம், பாத்துருவோமா? அதுக்கு முன்னாடி நீங்க மேடம்ல ஜாயின் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிருங்க. நம்மள யாரு? ஓகே, ஃபர்ஸ்டா பாத்தீங்கன்னா ரப்பர் பேண்டை வச்சு வாட்டர் மெலனை உடைக்க போறோம். ஆமா, அதுக்காண்டி பட்டாசுல வாட்டர் மெலன் எடுத்துருக்கோம். அதே நேரத்துல 2 இன்ச் ரப்பர் பேண்ட் எக்கச்சக்கமா எடுத்துருவாங்க. வாங்க போடலாம். எத்தனை ரப்பர் பேண்ட்ல உடையுதுன்றத வெயிட் பண்ணி பாருங்க, கவுண்ட் பண்ணி காமிக்கிறோம். எத்தனை ரப்பர் பேண்ட் போறீங்க? அது 5 ஆமா. 5 போறாப்ல. முதல்ல 5 அப்படி கஷ்டமா இருக்கோ? 5 உடைய போதுப்பா. 1 போடுறேன். 6 நான் 4 10 நான் 2 போடுறேன். 12 என்னடா 1 2 போட்டுருக்கீங்க? டாடி ஸ்பாயிலர் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி போட்டு என்னைக்கு இது உடையா? இழுக்கம்லப்பா, இப்பதான் வந்துருங்க. அடுத்தது 3 போறேன். 15 35 ப்ரோ வாட்டர் மெலன் வெளியுது ப்ரோ. அதுவும் வெளியா? ஆமா ப்ரோ. 45 45 வாட்டர் மெலன் வெளியுதுங்க. 47 80 50 50 25 வாட்டர் மெலன் ஏதாவது ஆகுதா? இப்போதைக்கு எதுவும் ஆகாது, போக போக ஆகும். வெயிட் பண்ணி பாருங்க. 80 85 87 95 100 போட்டாங்க. 100 ரப்பர் பேண்டுங்க. சரியான வாட்டர் மெலன் 100 போட்டு ஒன்னாலங்க. 105 107 110 120 ப்ரோ வெளியுது ப்ரோ. வெளியுதா? வெளியுது ப்ரோ. 125 130 135 140 ஆக்சுவலா ரப்பர் பேண்ட் போட போட பக்கத்துல இருக்க எல்லாரும் ஓடுறாங்க. அப்பா அவருங்க 10 அடி தள்ளி நிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சேஃப்டி முக்கியம்ல ப்ரோ. 150 150 அடிச்சிட்டாங்க. அட வெடி என்ன வெடிக்காம உட்கார்ந்துட்டு இருக்க? வாட்டர் மெலனுக்கு எவ்வளவு போகுதுன்னா அடுத்த பெரிய படத்துல எவ்வளவு போனே தெரியலங்க. 250 அடிச்சிருச்சுங்க. 250 300 300ங்க. நெளிஞ்சிருச்சு ப்ரோ. இப்போ மேல் பாதி கீழ் பாதி செப்பரேட் ஆயிடுச்சு. வெட்டிக்கு பாரு டபார்னு. 305 500 அடிச்சு நிக்கிறாங்க. ஸ்டெடியா நிக்கிறாங்க. ஏ ரோலிங்ல இருக்கப்ப எப்ப வேணா வெடிக்கலாம். 505 700 700ங்க. 700 போயிடுச்சுங்க. 705 சரியான படாக்கை தாங்க இது. 710 915 தண்ணி வருது. தரமா அடிச்சிருச்சுங்க. தண்ணி வந்துச்சு, வெட்டிச்சு தள்ளிடுச்சுங்க. வேற லெவல். அங்க பாரு ரப்பர் பேண்ட் அங்கிட்டு போயிருச்சு மாமா. ஆனா 2 அப்பளந்திருக்கு ப்ரோ. ப்ரோ 2 அப்பளத்துக்கு முன்னாடி தண்ணி வந்தது அப்புறம் பயங்கரமா இருந்துச்சு. கச்சவே இருக்கு வாட்டர் மெலன். வாட்டர் மெலன் தரமா இருங்க. சோ ஃபைனலா பார்த்தா 915 ரப்பர் பேண்ட்ல பார்த்தா இந்த வாட்டர் மெலன் 2 பொளந்துருச்சுங்க. வாட்டர் மெலனுக்கே 915. நெக்ஸ்ட் நம்ம தேங்காயை உடைக்க போறோம். அது எவ்வளவு ரப்பர் பேண்டை பிடிக்கின்றத கடைசி வரைக்கும் பாருங்க. The next day. ஓகே, இப்ப தேங்காயை பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்டை வச்சு செதற விட போறோம். ஆமா, வெறும் தேங்காய் நம்ம ரப்பர் பேண்ட் போட போறது கிடையாது. அதுக்கான சின்ன செட்டப் பண்ணிருக்காங்க. அது 2 கம்பு வச்சிருக்காங்க. ஆமாங்க, அந்த 2 கம்பை தேங்காய்க்கு சைடுல வச்சா ரப்பர் பேண்டே போட போறோம். ஆரம்பிக்கலாம். A few moments later. அக்கா தேங்காய் நடுவுல வச்சு 2 பக்கம் கட்டிய வச்சு செம்மையா இருக்கிற மாதிரி ரப்பர் பேண்ட்லாம் போட்டு அப்படி போடுறப்போ ஒரு விபரீதம் நடந்து போச்சுங்க. ஆமாங்க, தேங்காய் உடையில அதுக்கு பேரா பார்த்தீங்கன்னா கட்ட 2 டமால் அடிச்சிருச்சு. ஆமா, நல்ல வேளை நாங்க கையை வைக்கிறதுனால நல்லபடியா கை சேஃப்டி ஆயிடுச்சு. இதனால டேஞ்சரஸ் ஸ்டண்ட்னால பார்த்தீங்கன்னா இதை நாங்க தூக்கி விட்டோம். அடுத்து நெக்ஸ்ட் போயிடலாமா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? வாட்டர் கேனுக்கு ரப்பர் பேண்ட் போட போறோம். 20 லிட்டர் கேனுக்காக நம்ம 3 இன்ச் ரப்பர் பேண்டை யூஸ் பண்றோங்க. 5 ரைட் சென்டர்ல போடுங்க, அப்பதான் தெரிக்குங்க. தெரிக்கும். அதுவும் பாருங்க, நம்ம கலர்ஃபுல்லா தண்ணி வேற ஊத்தி வச்சிருக்கோம். வேற லெவல்ல ஆட போகுது. 10 13 18 23 33 செஞ்சுரி 100 அடிச்சாருங்க. செஞ்சுரி ப்ரோ தண்ணி கொஞ்சமா மேல வருது ப்ரோ. அக்கல அது கொஞ்சம் கீழே பாட்டம்ல இருந்துச்சு. மேல நம்ம தண்ணி ஊத்தி வச்சிருந்தது அதானே கொஞ்சமா மேல ரைஸ் ஆயிட்டே வருதுங்க. நெக்ல வந்து ரைஸ் ஆயிட்டே வராது. இந்த அளவு நீங்க நோட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க, மேல வந்துரும். 500ங்க. 500 அடிச்சிட்டாரு. ஆனா இன்னும் கொஞ்சம் மேலே இருந்துச்சா? அப்பா அதை பாக்குறப்ப இதோட கொஞ்சம் கீழே இருந்தாரு. இப்போ கொஞ்சம் மேல வர்றாரு. மூடி ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும் தான் வெடிக்கும். இல்லாட்டினா மேல தண்ணி மேல பிடிச்சிட்டு போயிருங்க. 505
513 521 524 ப்ரோ நெளியுது ப்ரோ நெளிய ஆரம்பிச்சிச்சு பாருங்க சரியா நெளிஞ்சு சாத்தாடி எவ்வளவு பெரிய டென்ட் வந்துச்சு பாருங்க அதுல சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்துருச்சு ப்ரோ இன்னும் கொஞ்சம் போட்டா வெடிச்சிரும் வாங்க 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 இங்க பாருங்க எவ்வளவு சேச்சுரேஷன் ஆயிடுச்சுன்னு ரொம்ப மேல வந்துருச்சுங்க டக்கு டக்குன்னு வருது இப்பதான் 600 600 பாருங்க அப்படியே ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகுறான் ஏர் பபிள்ஸ் எக்கச்சக்கமா ஃபார்ம் ஆகுறாங்க தண்ணி லெவல் பாருங்க இங்க போயிடுச்சு மஞ்சள் கோட்டையில போயிடுச்சு ஆத்தாடி இப்ப வெட்டிக்க போகுது வெயிட் பண்ணிட்டே இருங்க எப்போ வெடிக்குன்னு தெரியல தாக்கு பிடிக்கிறான் பாரு தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு ப்ரோ இப்போ ஆக்சுவலா அடுத்த ஸ்டேஜ் வெளியே வெடிக்கிறதான் போலியே வாட்டர் மெலன் மாதிரி தண்ணி வெளியே வந்துட்டான் இப்ப தெரிக்க போகுது இது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கோ அவ்வளவு வாட்டர் கேன் ஏதாச்சும் ஆகும் இல்லாட்டினா இதுதான் மேல தெரிச்சுட்டு போங்க என்ன ஆகுதுன்னு பாக்குறோம் 800 அடிச்சிட்டாரு 800 அடிச்சு தாக்கு பிடிக்கிறாங்க 1000ங்க ஆத்தாடி ஃபர்ஸ்ட் டைம் 1000 ரப்பர் பண்டை போட்டாச்சுன்னு தாக்கு பிடிக்கிறான் ப்ரோ வாட்டர் பாட்டில் அப்படியே அந்த மாதிரி இருக்கிறாப்ல நெல்லிஞ்சு போய் இங்க பாருங்க எப்படி இருக்கான்னு ஆத்தாடி தண்ணி ஒரு பக்கம் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு ப்ரோ எல்லா பக்கமும் ஜமாத்து வெடிக்க போகுது 1100 வந்துருச்சுன்னு தாக்கு பிடிக்கிறான் ப்ரோ வரானா ரொம்ப டேமேஜ் ப்ரோ எல்லா பக்கமும் நெளிஞ்சிருச்சு 1200 உடையவான மாட்டானா 1200 போயிடுச்சுங்க 1000 இது மேல தூக்கிட்டு என்ன நடக்குது வச்சிருச்சுப்பா அந்த பக்கம் அது எல்லா பக்கம் நடந்துதான் இருக்கு என்ன நடக்குமோன்னு தெரியல 1205 1205 போடுங்க போடுங்க 1210 அது பறந்துருமா 1211 நம்ம எலிபென்ட் பண்ணி பார்த்தோம் மேல இருந்து தண்ணி ஓடிட்டு இருக்கு அங்க இருந்து தண்ணியை பிரிச்சு விட்டுருச்சு அது வரைக்கும் அந்த ஹைட்டுக்கு பிரிச்சு விட்டுருச்சு கொலாப்ஸ் ஆயிடுச்சு வாட்டர் கேன் வாட்டர் கேன் வித்தியாசமான ஒரு ஷேப் வந்துருச்சு 20 லிட்டர் கேன் இப்படி சுருங்கி போயிட்டானுங்க 20 லிட்டர் கேன் பார்த்தீங்கன்னா 1215 ரப்பர் பேண்ட் தாங்கியிருக்காங்க ஆத்தாடி வேற லெவலுங்க வெட்டிக்கிறவா பார்த்தா உண்மையா அந்த கோபசஸ் மென்டஸ்ல வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வேற லெவல் வந்துச்சுங்க சோ இவ்வளவு பெருசா அந்த வாட்டர் கேன் இப்ப ஜம்மா தந்தா இப்படி ஆயிட்டாப்ல வாட்டர் கேன் எப்படின்னா அடுத்து நெக்ஸ்ட் பிளாஸ்டிக் சேர் அது எவ்வளவு ரப்பர் பண்ண தாங்குதுன்றதை அடுத்து பார்க்கலாம் ஓகே இப்போ பிளாஸ்டிக் சேர் ரெடியா இருக்கு நெக்ஸ்ட் ரப்பர் பண்ண போட ஆரம்பிச்சலாமா அப்பா அவரோட கணக்குல 1ன்னு ஆரம்பிச்சாங்க நடுவுல போடுங்க நடுவுல இங்க போடணும் நடுவுல போடணும் இங்க போடணும் 5 அப்ப 7 12 செஞ்சு அடிக்க போறாருங்க இந்த 99 100க்கு தாங்கிட்டாரு அப்ப நான் 100 கூட தாங்க மாட்டாங்க நினைச்சேன்ப்பா பரவாயில்ல சேர் ஸ்ட்ராங்கான சேர் தாங்க நெளியுது மாமா நெளியுதா நெளிய ஆரம்பிச்சிச்சு ப்ரோ ஃப்ரண்ட்ல லைட்டா ஃப்ரண்ட்ல வந்து நெளிய ஆரம்பிச்சிருக்காப்ல நெளிய ஆரம்பிச்சாப்ல இன்னும் நேரத்தில் டாப்னு உடஞ்சு தனியாக மேலே போயிடுவார் நினைக்கிறேன் பயங்கரமா நெளிச்சப்பா 109 112 115 118 ஐயோ ப்ரோ அங்க பாருங்க என்னாச்சு இந்த சைடுல ரொம்ப நெளிச்சிச்சு ப்ரோ ரொம்ப நெளிஞ்சிருச்சா அடியாய் தின்னு கம்ப்ளீட்டா ஊருக்குள்ள இதுங்க உங்களுக்கு இங்க திருப்பி காமிக்கிறோம் இங்க பாரு ஐயோ அப்பா பாருங்க அத்தாடி 172 சேரோட ஷேப்பே மாறி போச்சுங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் நிக்குதுங்க ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு இதுல நிக்குது பொசிஷன்ல வேற லெவல்ல இருக்குங்க வேற லெவல்ல இருக்கு லெவல் 175 178 199 202 205 அவ்வளவுதான் முடிஞ்சு 208 ஐயோ அவ்வளவு தலை ப்ரோ உடைஞ்சிருச்சு ப்ரோ இங்க பாருங்க ஐயோ எப்படி ஆகி போயிடுச்சு அவ்வளவுதான் போல சேரு ஜோலி முடிஞ்சு அப்படி எப்படி முடியும் இப்படி வச்சு இப்படி போடுவோம் வாங்க இப்படி வச்சு போடுவோம் போடுங்க வாங்க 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 போடுங்க 300 போட்டாச்சுங்க 300 போட்ட முடிவில் சேரின் நிலைமை தெரியல சேர என்னன்னு தெரியல கம்ப்ளீட்டா உருக்குலைந்து போய்விட்டது 500 வரைக்கும் போமா போங்க டப்பு டப்புன்னு 500ங்க ஓவராலா 500 ஃப்ரீஸ் பண்ணியாச்சு சேரோட நிலைமை யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு இது பார்த்தனா ஏதோ ஒரு மனுஷன் மாதிரியே இருக்கான் அப்படிதான் இருக்கேன் இது பார்த்தனா மண்டைக்கு மேல இருக்க கொண்டை இது 2 கண்ணு
இது கழுத்து, இது கீழே ஏதோ சாக்லேட் மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு. ஸோ ஓவராலாக கொலாட்ரல் டேமேஜ் ஆயிடுச்சுங்க. இது வந்து அதோட ஒரிஜினல் ஷேப்லேயே இல்லை. நீங்களே பாருங்க இது என்ன ஷேப்ல இருக்குன்னு. உழைந்து நெடுன்னு ஏதோ ஏலியன் மாதிரி இருக்கா, மினி ஏலியன். ஹாய். இப்படி பார்த்தா ஏலியன், இது ஏலியன் மண்டை. ஆமாம், இது ஏலியன் காலு. சேர ஏலியனா மாற்றின பெருமை மேடமுக்கு தான் சேரும். ஓகே, அடுத்து நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஏர் கூலரை கையில் எடுத்துக்கோ. இது எத்தனை ரப்பர் பேண்ட்ல நெளிதுன்னு பார்ப்போமா? ஆமாங்க, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சேர் தான் பார்த்தீங்கன்னா 500 ரப்பர் பேண்ட்ல கொலாப்ஸ் ஆயிருக்கு. மிச்சம் எல்லாமே கிட்டத்தட்ட 1000 அந்த லெவலில் தான் மெயின்டைன் ஆயிருக்கு. ஸோ இது கொஞ்சம் பெருசாக இருக்கனால எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கணும் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். 5 முதல் அக்கௌண்ட் ஸ்டார்ட். கரெக்டா? நோரேல் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக டேமேஜ் ஆகலை. பாப்போம் எவ்வளோ நேரம் தாக்கு பிடிச்சான்னு பார்ப்போம். 100 டேமேஜ் ஆனால் அப்புறம் என்ன டவர் ஃபேனு 105. 200. 200 அடிச்சாருங்க. 200 அடிச்சும் எந்த விதமான டேமேஜ் ஆகலைங்க. என்ன இதோட அந்த பிவோட்டல் பாயிண்ட்டுக்கு ரீச் ஆகுதுன்னு நினைக்கிறேன். லைட்டாக நெல்லி இருந்தா இந்த இதெல்லாம் பார்த்தா நேர்நேராக்கா. இந்த இடத்துல மட்டும் பாரு வலை இது பாரு. 300. 300 அடிச்சாங்க. 300 அடிச்சாங்க. 300 அடிச்ச இந்த நிலைமையில ஏதாச்சும் ஆயிருக்கா ப்ரோ? இங்கே பொழக்குது ப்ரோ. பொழக்குதா? மேலே பொழக்குது ப்ரோ. ஆமா, இந்த இடத்துல டைட்டாக மேல ஓப்பன் ஆகுதுங்க. இந்த பக்கம் பொழக்குதானே, இந்த பக்கம் பொழக்கலைங்க. இங்க நட்டு இருக்கனால இங்க ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா இங்க நட்டு இல்ல. நட்டுல அதனால வாயா பழக ஆரம்பிச்சிட்டேன். 400. 400 பாரு. சவுண்ட் இருக்குது. நல்லா பொளந்துருச்சு. அங்கிட்டு பொழுதுச்சா, இங்கிட்டு பாரு பயங்கரமா பொழுதுச்சு. நாளையும் பொளக்குதா? இங்க பாரு சுவிட்ச் போர்ட்லாம் பொளக்குது ப்ரோ. தரமா பொளக்குது. எல்லா சைடும் பொளந்துட்டு இருக்கு. 400க்கே பொளக்குது ப்ரோ. சவுண்ட் இருக்குங்க. 400 பொளக்குது. 400 பொளக்குது. இங்கிட்ட பாருங்க, இந்த பக்கம் வந்து பிரிஞ்சிருச்சு. இந்த பக்கம் வாங்க, பிரிஞ்சிட்டு வருது. பிரிஞ்சிட்டு வருதுங்க. பிரிஞ்சிட்டு வருது பாத்தீங்களா? இப்படி பிரிஞ்சிட்டு வருதுங்க. 600ங்க. 600. ஆல்மோஸ்ட் உடைய போகிற ஸ்டேஜ் வந்துச்சுங்க. நடுவில் ஃபுல்லாக நெழுது, இந்த பக்கம் பல்ஜாயிருக்குங்க. 700 மேலே மண்டை பார்த்தா நல்லாவே பிறந்துச்சுங்க. இந்த சைடில் மேலே அப்படியே ஹவர் கிளாஸ் சேஃப் வந்துருச்சு. அதே தாங்க வருங்க. முன்னாடி இப்படி இருக்கு, அப்படியே சைடில் வந்து இருக்க மண்டை பிறந்து உள்ள இருக்க பார்ட்ஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. 800 போட அந்த சமயத்தில் முன்னாடி இருந்தோட கரெக்டாக அந்த ரவுண்டு முடிகிறப்ப 100 முடிகிறப்ப பார்த்தா சவுண்டு நல்லாவே கேட்குது ப்ரோ. பாருங்க நல்லா நடுவில் ஒவ்வொன்றும் அது பொசிஷனுக்கு தப்பதி அது பொசிஷனை மாற்றுது கம்ப்ளீட்டாக. இங்கே வந்து தூம்பி போன மாதிரி ஆகி போச்சுங்க. இது வந்து பென்குயின், போனது வந்து ஏலியன் மாதிரி இருந்துச்சு. இது பென்குயின் மாதிரி இருக்கு. முன்னாடி பார்த்தா பெருசாக டேமேஜ் ஆகாத மாதிரி தான் இருக்கு. ப்ரோ உடையுது ப்ரோ. புரியுதா? ஆமாம் ப்ரோ. எல்லாம் வெளியில் வருது ப்ரோ. சவுண்ட் கேட்குது. வாங்க அடுத்த போட்டுருப்ப 1000 போட்டாச்சுங்க. என்ன ஸ்டேஜ்ல இருக்கு? அந்த பக்கம் நட்டு இல்லாம தான் ஓப்பன் ஆச்சுங்கிட்டு நட்டு போட்டுமே ஓப்பன் ஆயிடுச்சு ப்ரோ. இது வந்து பாருங்களேன், நட்டே போட்டு நட்டே கலந்து வச்சு ப்ரோ. நட்டே கலந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இல்லை ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இருந்ததுங்க. முன்னாடி கம்ப்ளீட்டா நெளிஞ்சிருச்சாப்பா. நெளிஞ்சிருச்சு. பண்ணுவோம் போட்டு பார்ப்போம். இன்னொரு 500 போடுவோம். இன்னொரு 500 போட்டு பார்ப்போம். 1200 போடாச்சுங்க. பேக் சைடு போட்டு தனியாக சைடில் வந்துருச்சு. முன்னூறு பார்ட் சைடு இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா சிவாபுரம் சொல்கிற அப்படி கிஸ் பண்ணிக்கிச்சு. ஷேப்பு மாறி போச்சு. பென்கிங் அதோட ஷேப்பையே மாற்றிட்டு இருக்கு. 1300 வேற லெவலில் நெஞ்சிருச்சு ப்ரோ. இங்கே ஒரு பேக் சைடே கொலாப்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு போக போக. பயங்கரமாக நெஞ்சிருச்சுப்பா. இது வரைக்கும் ஃப்ரண்ட்ல மட்டும் தான் கொலாப்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ பேக்லேயும் கொலாப்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாரு ஓட்டை போட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு ரப்பர். ஆமாம் ஒட்டையாக போட்டுருச்சுங்க. இங்கே பாரு ரப்பர் உள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஓட்டைக்குள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. ஃபைனலாக 1500 போட்டாச்சுங்க. 1500 போட்ட நிலைமையில் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. கம்ப்ளீட் கொலாட்ரல் டேமேஜ்ங்க. டவர் பேன் வாங்கிட்டு வந்து 2 ஆக்கிட்டீங்களேப்பா. முன்னாடி பாதி பின்னாடி பாதின்னு. அது முன்னாடி சைடில் மட்டும் சாஞ்சிட்டு தான் இப்போ முன்னாடி கூட சாய ஆரம்பிச்சாங்க. 1500 ரப்பர் பேண்ட் போட்டதில் பார்த்தீங்கன்னா நம்ம டவர் ஃபேன் கம்ப்ளீட்டாக காலி ஆயிடுச்சு. ஆமாங்க, நடுவில் ஃபுல்லாக டேமேஜ், பின்னாடி ஓப்பன், சைடில் சாஞ்சிட்டு முன்னாடி சாஞ்சிக்கிச்சுங்க. ஆமாங்க, இதுக்கு மேலே அதை டேமேஜ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பிக் ஐட்டத்துக்கு என்ட்ரு ஆகுறோம். ஆமாம், எல்லாருமே ஆறு மாதிரி பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரிட்ஜுக்கு போயிடலாமா? The next day. ஓகே, நம்ம ஃப்ரிட்ஜை ரப்பர் பேண்டை போட்டு ஒட்டைக்கிறதுக்கு முன்னாடி ரப்பர் பேண்ட்ல ஒரு சின்ன வேலை பண்ண வேண்டியிருக்குங்க. ஆமா, இது மட்டும் நம்ம யூஸ் பண்ண எல்லா ப்ராடக்ட்லயும் பார்த்தீங்கன்னா நம்ம ரப்பரோட சைஸை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணா போதும் ஒரே ரப்பர் பேண்ட்ல ஃபுல்லா போட்டு முடிச்சிட்டாங்க. ஆனா ஃப்ரிட்ஜ் பெரிய சைஸ் இல்லையா? ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம இருக்க 3 இன்ச் ரப்பர் பேண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதனால ஒன்னா சேர்த்து ஒரே ரப்பர் பேண்டை பெருசாக்க போறோம். ஆமா, பெருசாக்கி கடைசியில் டேக் போட்டு ஒரே ரவுண்டா வந்து ரவுண்ட் ஆனதுக்கு அப்புறம் அப்படி மொத்தமா இழுத்து பெரிய ரப்பரா போட்டுலாங்க. ஸோ அந்த பெரிய ரப்பரை உருவாக்குற வேலையை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த முறைக்கு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஃப்ரிட்ஜை போட்டு சத்தம் அடிக்கிறோம்னா
ஃபைனலா பார்த்தா கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லா ரப்பர் பண்ணி 4 நாளா டிவைட் பண்ணி மொத்தமா கம்பேர் பண்ணி எத்தனை ரப்பர் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்? 9000 ரப்பர் பேண்ட் அங்க தொங்க விட்டுருக்காங்க. ஆத்தாடி பாக்குறதுக்கு கவுண்ட் கம்மியா இருக்குமே தெரியும், ஆனா 9000 ரப்பர் பண்ணி தொங்க விட்டுருக்காங்க. சோ இந்த 9000 ரப்பர் பேண்ட் நம்ம ஃப்ரிட்ஜை உடைக்குமா இல்லையான்றத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது மட்டும் வச்சு நம்ம ரப்பர் பேண்ட் வந்து மொத்தமா சுத்தி போட முடியாது. இதை கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு டேக் போட்டு இப்ப டேக் போட ஆரம்பிச்சலாமா? இதான் 4 ரப்பர், இது ரவுண்டா மாத்துங்க. ஓகே, டேக் போட்டதுக்கப்புறம் ரவுண்ட் ரப்பர் ஆயிடுச்சு, முழு நீள பெரிய ரப்பர். இதே மாதிரி தான் இப்போ பார்த்தோன்னா இந்த 9000 ரப்பரையும் போடணுங்க. The next day. ஓகே, கிட்டத்தட்ட 1.5 நாள் கஷ்டப்பட்டு ரப்பர் பேண்ட் எல்லாத்தையும் கோர்த்து முடிச்சிட்டோங்க. ஆமா, நீ பார்த்தீங்கன்னா 4வது நாள் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம் ஃப்ரிட்ஜை வந்து இந்த ரப்பர் பேண்ட் என்ன பண்ண போகுதுன்றத பார்க்க போறோங்க. ஆமாங்க, எத்தனை ரப்பர் பேண்ட் இந்த ஃப்ரிட்ஜை கொலாப்ஸ் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பாருங்க. 1 2 2 மீன்ஸ் 8ங்க. 1ல 4 இருக்கும், 2 தான் 8. 2 செட்டு போட்டோங்க. இது 3வது செட்டு. இது எத்தனை செட்டு? 5 5 6 6 எத்தனைப்பா? 2 பார்த்து பையா 7 இதாங்க 2 8 ரப்பர் பேண்ட் பயங்கரமா அடிக்குதுங்க. இது ஃப்ரிட்ஜை கொலாப்ஸ் பண்ணதோ இல்ல நம்மள கொலாப்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க. 9 10 11 12 கண்ணாடி போடுவோம்பா. 15 16 17 17 டிவிலஸ் நம்பர் 18 விராட் கோலி 19 20 44 45 என் கையில தான் பரிசு கடைசியில் என் கையில தான். எல்லாம் எல்லாரும் ஆட் பண்றீங்க. இப்படி வார அப்புறம் வந்து உனக்கு கடைசியா வருது. என்னங்க பிடிக்க மாட்டேன்றாங்க. 46 48 49 50 அடிச்சிட்டோம். 50 50 அடிச்சாங்க. 50 அடிச்சால ஃப்ரிட்ஜ் நல்லா இருக்குங்க. ஆனா நாங்க தான் அங்கங்க அடி வாங்கிட்டோம். சரியான அடிங்க. அடிக்கிற அடி ஒவ்வொன்றும் இடி மாதிரி இருக்குங்க. அடுத்த 100க்கு போமா. 58 அங்க 58 அப்பா அந்த இதுதாரு. ஐயோப்பா, ஏய் அதுதான் அங்கிட்டு போடுறானே. டேய் 4 நாள் இருந்தா அது என்ன ஆமா அதே வலிக்கு. 100ங்க. 100 சக்சஸ்ஃபுல்லா 100 போட்டு முடிச்சிட்டாங்க. 100 போட்டு ஃப்ரிட்ஜுக்கு ஒண்ணுமே ஆகல. ஆனா எங்களுக்கு தான் நிறைய ஆயிடுச்சு. இன்னும் என்னென்ன ஆக போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். வாங்க அடுத்த 100க்கு போவோம். ஆமாங்க, அதாவது 100 செட் ஆஃப் ரப்பர் போட்டுருக்கோம். டோட்டலா எவ்வளவு ரப்பர் போட்டிருக்கோம்? 400 ரப்பருங்க. எஸ், 400 ரப்பர் போட்டோம். பாத்தீங்களா எங்களோட படைகளை பாருங்க. இந்த படைகளை பாருங்க. ஒருத்தர் டிஷர்ட் க்ளோஸா போட்டிருக்காரு. உங்களுக்கு அறிவோ அறிவுல ஒருத்தர் பாக்ஸிங் க்ளோஸ் போட்டிருக்காரு. அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட். ஒருத்தர் கீப்பிங் க்ளோஸ் போட்டிருக்காரு. என்ன ஒரு புத்திசாலித்தனம். ஆமா, இதெல்லாம் எதுக்காக போராடுறோம்? நம்ம ரப்பர் பேண்டை வந்து தப்பிக்கிறதுக்காண்டி போராடி. மேட் ஆர்மிக்காக போராடுறோம். மேட் ஆர்மி நம்ம மேட் ஆர்மியோட ரப்பர் பேண்ட்ல அடி வாங்கி உடம்புல வீக் ஆகி போச்சு. அதனால புது ஆயுதத்தையே கையா இருக்கிறோம். ஆமாங்க, க்ளோஸ் போட்ட அனிமல் கையில் அடிபடாது. ஆனா உடம்போட மற்ற பாட்டில் அடிபட்டுச்சுன்னா பிரச்சனையாகும். அதனால வயிற்றுலாம் நான் ப்ரொடெக்ட் பண்றேன். நீங்க பாத்தீங்களா சாக்கலாம் போட்டுருக்கீங்க. ஆமா, சாக்கு மேனாவே ஆயிட்டாரு அமர்தன் பாய். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்டை கண்டினியூ பண்றோம். 500ங்க. 500 ரப்பர் பேண்ட் போடுறோம். 500 மீன்ஸ் 20. ஃப்ரிட்ஜுக்கு நல்லா இதாகுது ப்ரோ. இப்போ அசலா இதாக ஆரம்பிக்குதுங்க. அதோட சேச்சுரேஷன் பாயிண்ட் வர ஆரம்பிச்சு நினைக்கிறேன். 2000 ரப்பர் பேண்ட் ப்ரோ. 2000க்கு நெளிய ஆரம்பிச்சு. ஆமா ப்ரோ, நெல்லி ஆரம்பிக்குது ப்ரோ. ரப்பர் பேண்ட்டுக்கு மேல இந்த கேப் விட ஆரம்பிக்குது பாரு. அப்புறம் நெளியுதுன்னு இருக்கும் ப்ரோ. இந்த இதுல பாரு வளையுது. இந்த உள்ள இப்படி பல்ஜாது போல. இந்த உள்ள இப்படி இதாகுது போல. அதனால அந்த கேப் விடுது பாரு. இந்த ரப்பர் பேண்ட் ஒட்ட மாட்டேங்குது பாரு. அதேதான் இதோட ஃப்ரிட்ஜ் ஒட்ட மாட்டேங்குதுல. இந்த இதெல்லாம் வந்து இதாக ஆரம்பிக்குது. பாப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணதுல அளவுக்கு அதிகமான ரப்பர் பேண்டை பிடிச்சது இந்த ஃப்ரிட்ஜ் தாங்க. ஏன்னா இது வரைக்கும் 2000 ரப்பர் பேண்டை போட்டுருக்காங்க. ஸோ 2000 ரப்பர் பேண்ட்ல பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃப்ரிட்ஜ் நெல்லி ஆரம்பிச்சிச்சு. மொத்தம் ஃப்ரிட்ஜ் எத்தனை ரப்பர் பேண்ட்ல கொலாப்ஸ் ஆகுன்றத கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க. 800 ரப்பர் பேண்ட் போட்டாங்க. 3200 ரப்பர் பேண்டை போட்டு முடிச்சிட்டோம். 3200க்கு எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணிக்கலாம் போனோட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே நெளிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆமா, போன விட இடுப்ப நல்லா நெருக்குது. ஸோ இதுக்கப்புறமும் போட எவ்வளோ ஆகுதுன்னு இப்போ பார்க்குறோம் வாங்க. 1000 100
1000 பேரு 4000 ரப்பர் பேண்ட்ஸ். 4000 ரப்பர் பேண்ட் போட்டாங்க. 4000 ரப்பர் பேண்ட் போட்ட இந்த சமயத்தில் ஒரு பக்கம் நல்லாவே ஸ்குவீஸ் ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கரமா நெளிஞ்சு போச்சு. இங்க பாருங்க, அங்கங்க மேடு பண்ணலாம் பயங்கரமா நெளிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் மேக்ஸிமம் ஒரு 500 ரப்பர் பேண்ட்ல கொலாப்ஸ் ஆயிரும் நினைக்கிறோம். 1200 1200 போட்டாங்க. 1200 செட்டு போட்டிருக்கோம். அப்படின்னா 1200 4 4800 ரப்பர் பேண்ட் போட்டாங்க. இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா டோர் கம்ப்ளீட்டாவே சென்டர் நல்லாவே ஸ்ரிங்க் ஆயிடுச்சு ப்ரோ. மேலே கீழே நல்லா பொளந்துட்டு இருக்கு ப்ரோ. கான்கேவா மாறிட்டு இருக்கு டோர். அது மட்டும் இல்ல, பேக் சைடு பாத்தீங்கன்னா நல்லாவே நெளிஞ்சு அதோட தோற்றம், அதாவது வடிவமே பாத்தீங்கன்னா சிலை குலையுதுங்க, அதாவது சீர் குலையுதுங்க. ஆமாங்க, ஒரு சைடுல பாத்தீங்கன்னா பயங்கரமா இதாயிருச்சு. அதனால மேல் லேயர் பார்த்தா அப்படியே பஃப்னு எம்பிட்டு இருக்கு ப்ரோ. அதேதான், மேல மட்டும் ஒரு தகர லேயர் வச்சுப்பாங்களோ அது மட்டும் கொஞ்சமா கொலாப்ஸ் ஆயிட்டு இருக்குங்க. 1498 1500 1500ங்க 1500 4 6000 ரப்பர் பேண்டை போட்டாங்க. ஆத்தாடி நிறைய சேஞ்சஸ் இருக்கு. எல்லா சேஞ்சஸும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா முன்னாடி டோரே பார்த்தீங்கன்னா நெளிஞ்சு நல்லா பல்ஸ் ஆக ஆரம்பிச்சிருங்க. மேலே கீழே வெளியே தெறிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆமாங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, அப்படியே கொலாப்ஸ் ஆகி உருக்குலைஞ்சு கிடக்காப்ல. 1877ங்க. ஓகே, நம்ம எல்லா ரப்பரையும் ஃப்ரிட்ஜை சுற்றி நல்லா கவர் பண்ணி இழுத்து பிடிச்சி போட்டு வச்சிருக்கோம். இது வரைக்கும் எவ்வளோ ரப்பர் பேண்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1877 பேர்ஸ் போட்டிருக்கோம். ஆமா, அப்போ 1877 × 4 அப்படின்னு போட்டோம்னா 7508 ரப்பர்ஸ் இந்த ஃப்ரிட்ஜை சுற்றி மட்டும் போட்டு வச்சிருக்கோங்க. ஆனால் 7808 ரப்பர் போட்டும் ஓரளவு பரவாயில்ல, நல்லாவே தாக்கு பிடிக்கிறீங்க. பிராண்டடான ஃப்ரிட்ஜ் போலங்க. ஆமாங்க, நம்ம பிராண்டடான ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு வந்ததுனால இது உருக்குலைய மாட்டேது, நம்ம தான் உருக்குலைஞ்சிட்டு இருக்கோம். ஆமா, இருந்தாலும் பரவாயில்ல. இப்போயே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறையாவே கொலாப்ஸ் பண்ணிட்டோம். அதை மாட்டேச்சு, நீங்களே பாருங்க. அதுக்கடுத்து இன்னும் நம்ம என்ன பண்ண போறோம்? 10,000 ரப்பர் வரைக்கும் போட்டு பார்க்குறோம். 10,000 ரப்பர் இது தாங்குதான்னு பார்க்குறோம். இன்னும் போய் ரப்பர் பேண்டை வாங்கிட்டு வந்து மறுபடியும் செஞ்சு தாங்க போட போறோம். அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்மளா யாரு? The next day. ஓகே, நேத்து நம்ம ப்ராமிஸ் பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா மறுபடியும் கடைக்கு போய் ரப்பர் பேண்டை எக்கச்சக்கமா வாங்கிட்டு மறுபடியும் அது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி முடிச்சிட்டோங்க. அவங்க நேத்து போட்ட 7500 ரப்பர் பேண்ட்ல இருந்து இன்னைக்கு கண்டினியூ பண்றோம். அவங்க ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா காலையில ஆரம்பிச்ச வேலை இப்போ சாயந்தரம் ஆக போது. சாயந்தரம் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்டை கட்டி தான் முடிச்சிருக்கோம். இப்போ போட போறங்க. நேத்து போட்ட ரப்பர் பேண்டே பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லா இருக்குன்னு இறுக்கி பிரிட்ஜை வந்து ஓரளவுக்கு நல்லாவே கொலாப்ஸ் பண்ணிருக்காங்க. நேத்து நம்ம டிசப்பாயின்மெண்டா இருந்தோம், இவ்வளவு போட்டு கொலாப்ஸ் பண்ணல. ஆனா நைட் விட்டுட்டு போய் காலையில பார்த்தா அப்படியே ஒரு பிளாஸ்டிக் இருக்கிற மாதிரி இந்த இரும்பே நெருக்கிருச்சுங்க. சோ இன்னும் 2500 போடுறோம், முடிச்சுறோம் ஜோலியா. ஆமா, மொத்தமா நெருக்குதான்னு பாக்குறோங்க. இப்போ 1877 பேர்ல இருந்து கண்டினியூ பண்றோங்க. ப்ரோ, உள்ளே உடைஞ்சிட்டு இருக்கு ப்ரோ. கொலாப்ஸ் ஆகுதா? உள்ள உடையுது ப்ரோ. அப்புறம் உள்ள உடையுதுங்க. உள்ளுக்குள்ள எல்லாம் உடையுது, அப்படியே தெரியுது பாத்தியா? கிரஷ் பண்றோம் ஃப்ரிட்ஜ். ப்ரோ, அதோட சேச்சுரேஷன் பாயிண்ட் ரீச் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா, இங்கிட்டு இந்த கதவு எப்படி ஒட்டி தள்ளிருச்சு பாருங்க மாமா. இங்க பாரு ப்ரோ, பாருங்க மாமா. ஆத்தாடி உடைய ஆரம்பிச்சு. வாங்க வாங்க வாங்க, போடுங்க. 2400, அதாவது 9600 ரப்பர் பேண்ட்ஸ் போட்டோம். எஸ், இன்னும் 400 போட்டா 10,000. 20 22 லாஸ்ட் ஒன் ஆஃப் லாஸ்ட் the last 2 rubber bands 23 2723 ரப்பர் பேண்ட்ஸ் போட்டிருக்கோம். டோட்டலா பாத்தீங்கன்னா 10,892 ரப்பர் பேண்ட்ஸ் ஃப்ரிட்ஜை சுத்தி போட்டு வச்சிருக்காங்க. வேற லெவல்ல போட்டிருக்கோம். இது வரைக்கும் நம்ம போட்டதுலேயே பார்த்தா 2000 கூட தொண்டது கிடையாது. அதுல 10,000 மேல போட்டாங்க. ஸோ இது எவ்வளவு நம்ம பிளாக் பண்ணுறது கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம்.
ரப்பர் பேண்டை போடுறதுக்கு நமக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? கருப்புலாம் ஒரு நிமிஷம் வருவாங்க. மொத்தமா சேருது இந்த இடத்துல. ஆத்தாடி தெறிக்க விடுறியான். எப்படி குலாஸ் பண்ணிக்கிறத இப்ப நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அவ்வளவுதான். ஐயோ காட்டு உடையுது. ஆத்தடி அங்க பாருங்க எப்படி கிடக்குது. ஓபன் பண்ணுங்க. ஓ மை காட். கதவு நிலைமை ரொம்ப மோசமா இருக்கிறது. உள்ள பாருங்க, இங்க பாருங்க, உள்ள கொலாட்ரல் டேமேஜ் தான். வேஸ்ட் ஆயி போச்சு. பின்னாடி இங்க தகரத்தை பாரு ப்ரோ. இதை பார்த்தா பிரிட்ஜான்னு நமக்கே இல்லை. சேலை மடிப்பு மாதிரி ஆகி போச்சு. ஆனா செம்மையா டேமேஜ் ரேட் பண்ணிருக்கோம். சேலையோட மடிப்பு தாங்க இது. ஆனா இப்ப பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே எகிரிடும் ப்ரோ. இப்ப நீ ரப்பர் பேண்ட் எடுத்துட்டேல, ரீகைன் ஆகும் அப்படியே பொசிஷனு. ரொம்ப அதாவது இறுக்கி பிடிச்சி வச்சிருக்கான். இப்ப கைப்பிடிட்டெல்லாம் எவ்வளவு இதா இருந்தது, இப்ப பாரு எவ்வளவு இதாயிடுச்சு. ஓகே டன். என்ன ப்ரோ ஹேண்டில் உடஞ்சு போச்சு? கைப்பிடி உடஞ்சு விழுந்துருச்சு. டேமேஜ் பண்ணிட்டு கைப்பிடி இருக்க. அது நம்ம வாங்கினாலாம் பிராண்டடே இப்படி ஆகி போச்சு.